வணக்கம். என்னோட முதல் வீடியோவில் மழைநீர் சேகரிப்பு பற்றி பேசியிருப்பேன். அடுத்து பூமியில் பிளாஸ்டிக் குப்பைகள் போடாமல் இருப்பது, மரம் வளர்ப்பு, சுற்றுச்சூழல், குழந்தைகள் வளர்ப்பு, வாஸ்து பற்றியெல்லாம் பேசியிருப்பேன். எல்லா டாப்பிக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு இன்டர்கனெக்ஷன் இருக்குது. நாம் மழைநீரை சேகரித்து தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துகிறப்ப நம்மளால் அதிகமாக பணத்தை சேகரிக்க முடியும். இந்த பூமியை நேசித்து மரங்களையும் செடிகளையும் வளர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாத்தோம்னா நமக்கு சொந்தமாக நிலம் வாங்குற வாய்ப்பு உருவாகும். இதெல்லாம் எங்களால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்கிறீங்களா? எல்லாமே சிம்பிள் லாஜிக் தான். நாம் ஒருத்தருக்கு உதவி பண்ணோம்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில் அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. 2 பேரோட வேவ் லென்த்தும் ஒரே மாதிரி இருக்கும். அவங்க நமக்கு உதவி பண்ணலன்னா கூட நமக்கு எதிராக எதுவும் பேச மாட்டாங்க, எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி தான் நம்ம இந்த யூனிவர்ஸோட, அதாவது பிரபஞ்சத்தோட அலைவரிசையோடு இணைஞ்சு செயல்பட்டோம்னா நம்ம விரும்புறதெல்லாம் நமக்கு கிடைக்கும். நெகட்டிவாக திங்க் பண்ணி பேசி நெகட்டிவான வேலைகளை செஞ்சோம்னா என்ன ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும். நம்ம யூனிவர்ஸில் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற 5 சக்திகள் நிறைஞ்சிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம உடல்லையும் இந்த 5 சக்திகள் நிறைஞ்சிருக்கு. நாம வசிக்கிற வீட்லையும் இந்த 5 சக்திகளும் சரியா அதனிடத்துல இருக்கிற மாதிரி பொருத்திட்டோம்னா நம்மளோட உடல் ஆரோக்கியமும் மனோபலமும் மேம்படும். நம்மளோட எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தி எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். நம்முடைய வாழ்க்கை தரமும் பணபலமும் உயரும். நம்ம உடம்புல இருக்கிற கண்கள், மூக்கு, வாய், இதயம்லாம் இருக்கிற இடம் விட்டு மாறி இருந்ததுன்னா நம்மளோட டோட்டல் மெட்டபாலிசமும் கொலாப்ஸ் ஆகிடும். நம்ம கைகளில் இருக்கிற ஒரு சின்ன கட்டை விரல் இடம் மாறி இருந்ததுன்னா கூட நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது, எந்த ஒரு பொருளையும் தூக்க முடியாது. அது மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கிற ஜன்னல்கள், கிச்சன், ஓவர் ஹெட் டேங்க், செப்டிக் டேங்க் இதெல்லாம் இருக்கிற இடத்துல சரியான இடத்துல அமைக்காம மாற்றி அமைச்சிட்டோம்னா அதனோட விளைவுகள் நெகட்டிவ் வைப்ரேஷனையும் உடல்நல குறைபாடுகளையும் கொடுக்கும். வாஸ்துனாலே இந்துக்களோட மூட நம்பிக்கை அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இயற்கையோடு இணைஞ்சிருக்கிறதா வாஸ்து அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இயற்கைக்கு எதிராக நாம எதுவும் செய்ய மாட்டோம், பாசிட்டிவா மாறிடுவோம். எங்க போனாலும் நம்மளை சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். மனசு நிம்மதியும் சந்தோஷமும் நம்ம கிட்ட நிறைஞ்சிருக்கும். நன்றி.